சிக்கன் லெக் பீஸ். இந்த லாக்டவுனில் வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருந்தது. அப்புறம் தான் யோசனை வந்துச்சு. உடனே மூலிகை சிக்கனை வாங்கினோம், பொரிச்சோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அருமையான சிக்கனுங்க. இந்த சிக்கனை சாப்பிடும்போது அப்படியே நாக்கில் எச்சி ஊறும். பார்க்க அவ்வளோ சுகமாக இருந்தது. சாப்பிடும்போது அருமையான அருமை. சிக்கனு நல்லா வெந்து ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. அருமையான சிக்கன். எப்போவுமே சிக்கன் சாப்பிடும்போது நல்லா ருசித்து ரசித்து சாப்பிடணும். அதுலேயும் இந்த லெக் பீஸை சாப்பிட்ணுன்னு வச்சிங்களேன், அதுக்கு ஒரு தனி கலையே இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவை பாருங்கள், அது இதை விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வரும். முழு கோழியை பொரிக்கிறோம், வைக்கிறோம், அதை ஒரு லெவல் பண்ணுறோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவீங்க. வாட்ச், வெயிட் அண்ட் வாட்ச். ஓகே, எப்படிப்பா இருக்கு அதர்வா? எப்படி இருக்கு சிக்கன்? நல்லா இருக்கா? சொல்லுங்க. நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியலையே. ஓகே, எதாக இருந்தால் என்ன, சாப்பிடுங்க, பேசிக்க. பாய்.